எங்கள் வீட்டில் மம்மி என்ன ஸ்பெஷல்னு கேட்டேன். எங்கள் அம்மா ஒன்றும் செய்யலாடா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கேன். சரி, நம்ம ஆஃப்டர்நூன் சாப்பிட்றக்காக வெளியே வந்தோம். ஸோ வெளியே வர வழியில் தான் நாங்கள் பார்த்திங்கன்னா குளுக்குப்பாளையத்தில் ஒரு சின்ன மினி ஹோட்டலை பார்த்தோம். ஸோ அந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக வந்தோம். அங்கே போய்ட்டு என்ன ஸ்பெஷல் கேட்டாங்க, சிக்கன் பிரியாணினாங்க. ஸோ இதுதான் அந்த ஹோட்டல் நேம், பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஹோட்டலுக்கு தான் பார்த்திங்கன்னா போயிருந்தோம். ஸோ போயிட்டு இங்கே என்ன ஸ்பெஷல் கேட்டாங்க, சிக்கன் பிரியாணினாங்க. ஸோ கைஸ், ஸோ ஒரு பிரியாணி பார்த்திங்கன்னா 70 ரூபானாங்க. ஸோ நம்ம 2 ஆர்டர் போட்டோம். ஸோ நமக்கும் நம்ம பிரதருக்கும் ஒர்த்தா நான் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்டு தான் சொன்னோம். வாங்க போய் சாப்பிட்லாம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு. ஸோ நாம் இனிமேல் தான் சாப்பிடணும். ஸோ பார்சல் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இதான் அந்த ஹோட்டலோட வியூ, பார்த்துக்கோங்க. ஸோ மினி ஹோட்டல் தான், ரொம்பவே மினி ஹோட்டல் தான். அவ்வளோதான் கைஸ். ஸோ வாங்க போய்ட்டு சாப்பிட்லாம். வீட்டுக்கு பார்சல் வேணுன்ட்டு சரி வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் கூட சிக்கன் சாம்பார் அண்ட் ஆனியன் கேர்டு கொடுத்துருக்காங்க, வெங்காயத்தயிர். ஸோ சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ஊற்றி வச்சு இப்போ ஒர்த்தா நான் ஒர்த்துன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாம்பாரோட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கேர்டோடு எடுத்துக்கலாம். கேர்டு கவர் பண்ணு. ஸோ நான் வந்து 70 ருபீஸ்க்கு ஒர்த்தான பிரியாணி தான் சொல்கிறேன். ஓகே, அவ்வளோ இந்த வீடியோ. அடுத்த வீடியோ சந்திக்கிற வரைக்கும் இட்ஸ் மை கேஎஸ் குடிஸ் லெஃப்ட் சேனல். பாய் கைஸ்.